அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் வந்து வண்டியில் டீசல் வண்டியாக வந்தது, டீசல் டேங்க் ரிமூவ் பண்ணது, எப்படி இன்ஜின் வேலை பார்த்துட்ருக்காங்கன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம டீசல் வண்டியில் நம்ம சிஎன்ஜி சிலிண்டர் வச்சுருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள். இந்த வண்டியில் இந்த சைடு 4 அந்த சைடு 4ன்னு சொல்லிட்டு நம்ம 8 சிலிண்டர் வச்சுருக்கோம். ஒரு சிலிண்டரோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14 கிலோ சிஎன்ஜி கெப்பாசிட்டி, 14 கிலோ கெப்பாசிட்டி. இதில் உங்களுக்கு ஃபில்லிங் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12.5 கிலோ ஃபுல் ஆகும். கணக்குப்படி பார்த்தோம்னா இந்த பக்கம் 4x12 அரௌண்ட் 50 கிலோகிராம்ஸ் ஆஃப் சிஎன்ஜி வந்து இந்த சைடு உங்களுக்கு ஃபில் ஆகும். இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு 50 கிலோ, அந்த பக்கம் ஒரு 50 கிலோ, ஆக மொத்தம் 100 கிலோ வந்து இதோட வண்டியோட கெப்பாசிட்டியாக இருக்கும். நிறைய பேர் ஒரு டவுட் கேட்குறீங்க, இந்த சிலிண்டரோட ஆயுட்காலம் என்னன்னு சொல்லிட்டு. இந்த சிலிண்டர் நம்ம போடுறது புது சிலிண்டருங்க. இதோட ஆயுட்காலம் வந்து உங்களுக்கு 20 வருஷம் வரும். 3 வருஷத்துக்கு ஒருக்க கேலிப்ரேஷன் டெஸ்ட் மட்டும் நம்ம பண்ணணும். இன்கேஸ் இந்த ஓனர் வந்து இப்போ இந்த சிலிண்டர் போட்டிருக்காரு இல்லைங்களா, ஒரு 5 வருஷம் ஓட்டிட்டு வேறு ஒரு வண்டி அவர் வாங்கினா கூட இதே சிலிண்டரை அந்த வண்டியில் அவரால் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து BS3 வண்டி, இது இன்னும் ஒரு கொஞ்சம் வருஷம் கழித்து ஒரு BS4 வண்டியோ BS6 வண்டியோ அவர் வாங்கினாருன்னா அவரால் வந்து இந்த சிலிண்டரையே வாங்குகிற வண்டிக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. வாங்க அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு 4 சிலிண்டரை பார்ப்போம். இந்த சைடு 4 அந்த சைடு 4, ஆக மொத்தம் 8 சிலிண்டர் இருக்குது. இப்போ 80% இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சது. இன்னும் ஒரு 20% ஒர்க்கும் ட்ரையல் இருக்குது. அடுத்த வீடியோவில் நம்ம இந்த வண்டி சிஎன்ஜி வண்டியை மாதிரி ட்ரையல் பண்ணுறதை நம்ம பார்த்துடலாம். ரொம்ப நன்றிங்க.